வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் மைக்ரோவேவ் அவன் டிப்பு தான். பட் இட் இஸ் அ வெரி வெரி காஷன் டிப் அப்படின்னு சொல்லலாம். வெரி காஷியஸாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு வேலை இது. எப்படி லிக்விட்ஸை நம்ம மைக்ரோவேவ் அவனில் ஹீட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த மாதிரியான ஒரு மைக்ரோ ப்ரூஃப் அல்லது மைக்ரோ சேஃப் ஒரு செராமிக் மக்கில் நான் ஜஸ்ட்டு லெஸ் தென் ஹாஃப் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு இதில் தெரியும், லெஸ் தென் ஹாஃப் தான் நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நான் மைக்ரோவேவ் அவன் உள்ளே வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு 1 minute ஹீட் பண்ண போகிறேன் மேக்ஸிமம் பவரில். இந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்பு. எப்போவுமே மைக்ரோவேவ் அவனில் லிக்விட்ஸ் ஹீட் பண்ணுறச்சே நம்பர் 1 ரூல், அதுக்கு மூடி போடக்கூடாது. ஏன்னா அந்த லிக்விடானது அதோட பாய்லிங் பாயிண்ட் ரீச் ஆச்சே என்ன ஆகும்னா அது அப்படியே பொங்கி அது வழியக்கூடும் மைக்ரோவேவ் அவன்லேயே. தென் அந்த ஹேசல் ஆஃப் க்ளீனிங் த மைக்ரோவேவ் அவன் ஒன்று, அது ஒரு ப்ராப்ளம். அண்ட் அனதர், மைக்ரோவேவ் அவன் ஃபுல்லாக வழிஞ்சாக்க அது உங்களுக்கு பாதி வேஸ்ட் ஆகிடும். அது நம்பர் 2. நம்பர் 3 என்ன இம்பார்ட்டன்ட் திங்னா, டோன்ட் க்ளோஸ். எந்த லிக்விடை ஹீட் பண்ணுறச்சையும் அதை கண்டிப்பாக மூடக்கூடாது. அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் லெஸ் தென் ஹாஃப் தான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் 2-3 பவுல் கூட அல்லது 2-3 மக் கூட வச்சு ஹீட் பண்ணலாம். பட் லெஸ் தென் ஹாஃப் தான் நீங்கள் வச்சு ஹீட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு. நீங்கள் இது உள்ளே வச்சுட்டு அதை எடுக்கிறச்சே நீங்கள் பாருங்கள், நீங்கள் பொறுமையாக பாருங்கள், அப்படியே வெளியில் எடுங்க. அண்ட் உங்களோட ஃபேஸுக்கு எதிர்க்க இப்போ பாருங்கள், நல்ல அதுலேருந்து உங்களுக்கு ஆவி வர்றது தெரியும், நல்ல ஹீட்டப் ஆகிருக்கு. பட் அதை எடுக்கிறச்சே உங்கள் ஃபேஸுக்கு எதிர்க்க அதை அப்படி வச்சுட்டு அப்படி எடுக்காதீங்க. ஃபேஸுக்கு எதிர்க்க இப்படி கொண்டு அப்படி எடுக்காதீங்க. ஏன்னா எப்போவுமே இதில் தெர் இஸ் வாட் இஸ் கால்ட் அஸ் லேட்டன்ட் ஹீட். இதில் மறைந்திருக்கக்கூடியதான இந்த சூடு அது இரப்டிவ் பாய்லிங்காக இருக்கும். சம்டைம்ஸ் அதை எடுத்து முகத்துக்கிட்ட உடனே வச்சுக்கிறச்சே அது ரொம்ப பாய்லிங் பாயிண்ட் ரீச் ஆகிருந்தாக்க இது சாப்பிட்ற சூடு. ஸோ இட்ஸ் ஓகே. பட் அது சாப்பிட்ற சூடை விட ரொம்ப ஹீட்டப் ஆகிருந்ததுனாக்கா அந்த லிக்விடானது லேட் இரப்டிவ் பாய்லிங் அப்படின்னு சொல்லுவோம். அது முகத்தில் தெறிக்கக்கூடும். ஸோ இப்போ பால் அகெயின் மில்க் நான் உங்களுக்கு காஃபிக்காக சுட பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மில்கையும் நான் ஜஸ்ட்டு ஹாஃபுக்கு தான் நான் இதில் ஃபில் பண்ணியிருக்கேன். பாருங்கள், மில்கையும் ஹாஃபுக்கு தான் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். இதையும் உள்ளே வைக்கிறேன். இதையும் நான் மைக்ரோவேவ் அவனில் கொஞ்சம் 600 பவர் வைக்கிறேன். வச்சுட்டு ஒரு 1 minute வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே ஒரு 4 பாத்திரத்தை வச்சு கேஸில் செய்கிறதுங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க். ஸோ அதே இந்த மாதிரியான ஒரு 4 மைக்ரோ ப்ரூஃப் அல்லது மைக்ரோ சேஃப் உங்களுக்கு மக்ஸில் நீங்கள் போட்டு செய்யறச்சே அது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி 4 மக்ஸை வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் போட்டு வச்சுட்டு அப்படியே செய்யறச்சே அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியான ஒரு டாஸ்க்காகவும் இருக்கும். ஒன்லி திங் இஸ், நீங்கள் இந்த லிக்விட்ஸ் ஹீட் பண்ணுறச்சே இந்த ப்ரிகாஷன்ஸ் மாத்திரம் கண்டிப்பாக நீங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டிய ஒன்று. அண்ட் எப்போவுமே ஈவன் காஃபி நம்ம அடுப்பில் பண்ணுறச்சே பாலை சுட வச்சுட்டு அந்த பாலில் தான் நம்ம டிகாஷன் விட்டு அதுக்கப்புறம் சுகர் போட்டு ஸ்டர் பண்ணுவோம். ஸோ அதே முறை தான் மைக்ரோவேவ் அவன்லேயும், ஸ்பெஷலி இஃப் இட்ஸ் அ டிகாஷன் காஃபி, நம்ம பாலை நல்லா சுட வச்சுட்டு அதை வெளியில் எடுத்துகிட்டு அதில் சுகர் அண்ட் டிகாக்ஷன் அதை போட்டுட்டு நம்ம ஸ்டர் பண்ணுறச்சே அந்த காஃபியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்டு அந்த காஃபி டிகாக்ஷனில் நம்மளுக்கு கெஃபைன் வேறு இருக்கும். ஸோ அதை ஹீட் பண்ணுறதை விட இந்த மாதிரியான ஹீட்டான சப்ஸ்டன்ஸில் நம்ம போட்டு பண்ணுறச்சே அது நல்ல எஃபெக்ட் இருக்கும். நல்லா உங்களுக்கு ஹீட் ஆகிட்டு ஆவி வர்றது தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் இதுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். சுகர் அண்ட் தென் டிகாக்ஷன். பாருங்கள், டிகாக்ஷன் ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஹீட் பண்ணாதீங்க. சுகர் அண்ட் டிகாக்ஷன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக இதை ஹீட் பண்ணக்கூடாது. நல்ல கிவ் இட் அ நைஸ் ஸ்டர். இந்த மாதிரி பாருங்கள், உங்களோட காஃபி ரெடி ஆகிடும். என்ன நேயர்களே, டெஃபினட்டாக இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை தவறாமல் பொதிகை நிலையத்துக்கு எழுதி அனுப்புங்க.
அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் டிப்ஸ் அண்ட் ரெசிபீஸோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.